Hi hello everyone, this is Comic Captain. ரீசெண்டாக நம்ம மிட்நைட் சன்ஸ் பற்றின வீடியோவில் மார்வல் ஸ்டுடியோஸ் இந்த மிட்நைட் சன்ஸுக்கான ஸ்டோரியை ஏர்லி டெவலப்மெண்ட்டில் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கிடைச்சிருந்துச்சு. அதை ஷேர் பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு ரிப்போர்ட்டில் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, மார்வல் ஸ்டுடியோஸ் மிட்நைட் சன்ஸ்க்கான ஸ்டோரி ஆர்க்கை டெவலப் பண்ணிட்டு தான் இருக்காங்களாம். ரெண்டு பேரை வில்லனா வச்சு இந்த ஸ்டோரி ஆர்க்கை டெவலப் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்காங்க. ஒன்று நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மெஃபிஸ்டோ, இன்னொன்று லிலித் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மிட்நைட் சன்ஸ் கேமில் கூட பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு பேரையும் பிக் பேடா வச்சு தான் மிட்நைட் சன்ஸ்க்கான ஸ்டோரியை MCUக்குள்ள டெவலப் பண்ற ஐடியால இருக்காங்களாம். ஸோ அப்படி வரப்போற மிட்நைட் சன்ஸ்ல ஃபர்ஸ்ட் மெம்பர்ஸா யார் இருப்பாங்க அப்படின்றதையும் மிட்நைட் சன்ஸ் வீடியோல ஷேர் பண்ணியிருந்தோம். மிட்நைட் சன்ஸ்ல மெஃபிஸ்டோ உள்ள வரார் அப்படின்னா நம்ம கோஸ்ட் ரைடர், டேர்டெவில் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேரக்டர்ஸும் இந்த மிட்நைட் சன்ஸ்ல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கு தெரியும், டாக்டர் ஸ்ட்ரேஞ்சுமே ஒன் ஆஃப் த பார்ட்டா வந்துட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மிட்நைட் சன்ஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமிக் கேப்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தேங்க்யூ.